வணக்கம். தமிழ் மைக் சேனல்லேருந்து நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, லெபனானில் நடந்த ஒரு துயரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான லெபனான் தலைநகர் பெய்ரூட் துறைமுக பகுதியில் அமோனியம் நைட்ரேட் ஒன்று மிகப்பெரிய அளவில் வெடித்துள்ளது. இந்த வெடிப்பு சத்தம் பார்த்திங்கன்னா 234 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சைப்ரஸ் தீவில் கூட கேட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வெடிப்பின் காரணமாக பார்த்தோம்னா ஒரு 70 பேர் வரைக்கும் இறந்ததாக சொல்கிறாங்க. இந்த கணக்கு இன்னும் சரியாக தெரியலை. மேலும் பலர் ஆபத்தான நிலையில் இன்னும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கிட்டு வர்றாங்க. இந்த அமோனியம் நைட்ரேட் ஆனது 6 வருடங்களாக ஒரு கிடங்கில் வச்சுருந்ததும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. மேலும் நெருப்போடு தொடர்பு ஏற்பட்டு கூட வெடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அமோனியம் நைட்ரேட் ஆனது வெடிக்கும் போது அமோனியம் நைட்ராக்சைடு எனும் நச்சு வாயுவை வெளியிடுகிறது. வெடிப்பினால் ஏற்பட்ட புகை கூட பலருக்கு மூச்சுத்திறனை ஏற்படுத்தியிருக்கலாம். மேலும் இந்த வெடிப்பிற்கு அந்த நாட்டு அரசு என்ன சொல்லுதுன்னா, இஸ்தான்புலை சேர்ந்த ஒரு 4 பேரை சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இது வரைக்கும் ஒத்துக்கிறவே இல்லை. இந்த வெடிப்பை வெட்டி இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. 2005ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் ரபி கரீரி கொல்லப்பட்டதன் தீர்ப்பு வரவிருக்கிற நிலையில் அதையொட்டி எதுவும் குண்டு வெடிச்சா அப்படிங்கிற சந்தேகம் வேறு அங்கே இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா லெபனானோட நிலைமை ரொம்ப மோசமாக தான் இருந்திருக்கு. எப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 1975 முதல் 1990ஆம் ஆண்டு வரை அங்கு நடைபெற்ற உள்நாட்டு போரின் காரணமாக அங்கு பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டுச்சு. மேலும் இப்போ உலகம் முழுக்க பரவிக்கிட்டு இருக்க கொரோனா, மோசமான அரசியல் சூழ்நிலை, மின் தடை, குடிநீர் பிரச்சனை, குறைந்த பொது சுகாதாரம் இதுவும் அவங்கள வாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த குண்டு வெடிப்பையொட்டி அந்நாட்டு பிரதமர் கசன்டியப் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேசிய துக்க நாளாக அறிவிச்சிருக்காரு. மேலும் நட்பு நாடுகள் உதவ வேண்டும்னு கோரிக்கையும் வச்சிருக்காரு. அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற நாடுகள் உதவ முன் வந்துள்ளன. நமது இந்திய தூதரகமானது இந்த வெடிப்பினால் இந்தியர்கள் யாருக்கும் பாதிப்பில்லை என தெரிவித்துள்ளது.